ஹாய் வி ஸ்குவாட். ரொம்ப நாளாக என் ஒய்ஃபு என் பையனையும் மேனேஜ் பண்ணிவிட்டு துணியெல்லாம் துவைச்சி காய போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் இருக்கக்கூடிய சத்யா ஷோரூம் வந்திருந்தோம். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கிறதுனால வாஷிங் மிஷின்லாம் என்ன ப்ரைஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செம்ம ஷாக்கிங்கு. பயங்கரமான டிஸ்கவுண்ட்டுக்கு நிறையா வாஷிங் மிஷின் வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக மனோஜ் வாங்கியிருந்தேன், சேம் மாடல் வாங்கியிருந்தோம். இப்போ மனோஜ் வாங்கினதோடய ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பக்காவாக பேக் பண்ணி வீட்லேயே டெலிவரி பண்ணிட்டாங்க சண்டே. ஸோ அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் பேக்கேஜெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே டேமேஜ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு பக்காவாக செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வாங்கியிருக்கிறது சாம்சங் EcoBubble ஸ்மார்ட் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். இதோட கெப்பாசிட்டி 8 கேஜ். நீங்கள் ஒவ்வொரு கேஜ் வாங்கும்போதும் 3000 இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு 8 கேஜ் ஓகேவாக இருந்துச்சு. வந்திருந்த டெக்னீஷியன் அண்ணாவும் நமக்கு நீட்டாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் இது ஒரு மிகப்பெரிய ஸ்மார்ட் அப்டேட் தான் நான். ஸோ இதுக்கப்புறம் எனக்கும் துணி துவைக்கிற கஷ்டமே இருக்காது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.